ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார் கிளாஸ்ல இருக்கோம். வைஷ்ணவ கல்ச்சர் பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். வைஷ்ணவ கல்ச்சர்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பக்தி சதாச்சார் அப்படின்னா என்னன்னாலே வந்து நம்ம வந்து வைஷ்ணவர்களோட ஆக்டிவிட்டிஸ், அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்புறம் வைஷ்ணவா அப்படின்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கிருஷ்ணா வந்து பகவானா ஏத்துக்கிட்டவங்க. அதுக்கப்புறம் வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றவங்க, சுத்த சத்துவகுணத்துல இருக்கிறவங்க, மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறவங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்ததுல அவங்களோட கொள்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். யாருக்கும் எதுவும் ஷேர் பண்ண விருப்பம் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் லெசன், அதாவது என்ன பார்த்தோம், பிரின்சிபிள்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர். ஓகே, இதுல என்ன முக்கியமான பிரின்சிபிள் என்ன வைஷ்ணவ கல்ச்சர்ல அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானை வந்து எப்பயும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் பகவானை எப்பயுமே மறக்காம இருக்கிறது. ஏன்னா நம்ம பகவத்கீதையில அதுதான் பார்க்கிறோம். நித்தியமா பகவானை மனதுல நினைச்சுக்கிட்டு நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப பகவானை எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கிறது, என்னைக்குமே வந்து பகவானை மறக்காம இருக்கிறது. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபாலோஸ் பண்ணணும். எது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது தர்ம வழியில நம்ம என்னைக்குமே இருக்கணும். இது ரெண்டும் தான் முக்கியமான பிரின்சிபிள்ஸ், கொள்கைகளை நம்ம வந்து பார்க்கிறோம். ஒண்ணு, எப்பயுமே பகவான மனதுல நிலைநிறுத்தி இருக்கணும், எப்பயுமே பகவானை நம்ம மறக்க கூடாது. இன்னொன்னு வந்து நம்ம சாஸ்திரங்களை, அதுதான் நம்மளோட ஆதாரம், அதை நம்ம எப்பயும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற இந்த ரெண்டு பிரின்சிபிள்ஸும் ரொம்பவே முக்கியமான கொள்கைகளை நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பகவானை மறக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் பகவத்கீதையில பகவான் வந்து நிறைய அவங்களோட விபூதிகளை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. எந்தெந்த வஸ்துல எப்படி எப்படி எல்லாம் பகவான் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம். அப்போ இந்த எதனால நம்மளுக்கு அவ்வளவு விபூதிகள், அவ்வளவு ஆப்பலன்சஸ், நிறைய கான்பிடென்ஷியல் நாலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் எல்லாத்தையுமே பகவான் வந்து நம்மளுக்கு பகவத்கீதையில கொடுத்துருக்காங்க. எதனால அப்படின்னா, நம்ம எல்லா விஷயத்திலயும் பகவான் நம்ம நினைவுல வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்ற தாற்பயம்லாம் நம்மளுக்கு தெரியறதுக்காக தான் பகவான் வந்து பகவத்கீதை நம்மளுக்கு உபதேசம் பண்ணிருக்காங்க இல்லைங்களா. அப்ப நம்ம பகவத்கீதையை நல்லபடியா நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நம்மளால கண்டிப்பா பகவானை திருப்தி பண்ண முடியும் அப்படின்றது அங்க தாற்பயம். அதுல இப்ப பாத்தீங்கன்னா கொள்கைகள் இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும், இந்த ரெண்டு விஷயமும். அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து பகவானை நினைச்சிட்டு இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல இருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கணும். எதனால விலகி இருக்கணும்? இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கணும், ஜட ஜட விஷயங்கள்ல இருந்து, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருந்து. ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க மாயை. அதாவது வந்து முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இதோட தாக்கம் அதுல இருக்கும். இந்த தாக்கத்துல நம்ம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு திரும்ப திரும்ப என்ன கிடைக்கும், இந்த பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியிலே நம்ம இருப்போம். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்காது, முக்தி வந்து கிடைக்காது. அதனால இந்த மெட்டீரியல் விஷயங்கள நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் இருக்கல சிறந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து தேச கால பாத்திரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீஷ்ம தேவரை நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தோம். அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், சாஸ்திரங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்களா இருந்தாங்க. மகாஜன் 12 மகாஜன்ஸ்ல ஒருத்தவங்களா இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க அந்த அம்பு படுக்கையில இருக்கும்பொழுது அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா சேஜஸ், டெமிகாட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க அவங்க அந்த இறக்கும் தருவாயில. அப்ப அவங்க எல்லாரையுமே என்ன பண்ணாங்க, அவங்க மனதால அவங்க வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம வரவேற்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளோட சாஸ்திரத்தில் உள்ள விஷயங்களை நம்ம நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மளோட நிலைப்பாடு என்னவா இருந்தாலும் அதுல என்ன பண்ணணும், நம்ம எந்த ஒரு குறையும் வைக்கக்கூடாது அப்படின்றதுதான் தாற்பயம். இப்ப அவங்க அரண்மனையில இருந்து தான் நல்லபடியா அவங்க வரவேற்று இருக்கலாம். ஆனாலும் அவங்க மனதளவுல இவங்க என்ன பண்ணாங்க, நல்லபடியா அவங்க எல்லாரையுமே வந்து ரிசீவ் பண்ணாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் பக்தியிலையும் இந்த சாஸ்திரத்திலும் எந்த குறைபாடும் இல்லாம நம்ம முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் நியமாகிரகா அப்படின்றத பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதா இருந்தாலும் அப்படியே பிளைண்டா ஃபாலோ பண்ணாம, ஏதோ நம்மளுக்கு வந்து ஒரு கடமையே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாம, இமிடேட் பண்ணாம நம்ம என்ன பண்ணணும், ஆழ்ந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நம்ம நல்லபடியா பண்ணணும். பகவானுக்கு செய்யறோம் அப்படின்ற ஒரு தாற்பயத்தோட, இப்ப சாண்டிங்கிறதே பாத்தீங்கன்னா நல்லா அப்சார்ப்டா பண்ணணும் இல்லைங்களா. பகவானை நம்ம மனசுல நிலைநிறுத்தி பண்ணணும். சாண்டிங்ன்றதுக்கே நிறைய வந்து ஸ்டெப்ஸ் இருக்கு. ஏன்னா
ஆரம்ப நிலையில கண்டிப்பா மனம் வந்து அதுல லயிக்காது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஒரு அட்சரத்தையும் நம்ம வந்து கேட்கணும். நம்ம காதுலயே கேட்கணும். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. இப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆரம்பத்துல நல்லா நம்ம அத கேட்டு கேட்டு பழகுனோம் அப்படின்னா, அதிலேயே நம்ம மனம் முழுக்க இருக்கும். அப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் அதுல போக போக, அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த பழக்கத்த நம்ம படிப்படியா கொண்டு வந்தோம் அப்படின்னா, நம்மளால முழுக்க முழுக்க பகவான மனதுல நிலைநிறுத்திட்டு ஏன்னா நாமம் வேறு, பகவான் வேறு அப்படின்றது கிடையாது. கலிகாலத்துல நாமத்துல தான் பகவான் இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ அந்த அட்சரம் எல்லாமே பகவான நம்ம அ பகவான நம்மள சம்மந்தப்படுத்துது. அப்ப அந்த அட்சரத்த நம்ம நல்லபடியா நம்ம கேட்டு, கேட்டு நம்ம வந்து அத பண்ணோம் அப்டின்னா, நம்ம மனம் வேற எங்கேயும் அலைபாயாம இருக்கும். அது ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா, அத நம்ம பழக்கத்துல கொண்டு வரணும். தினமும் ஒரு 25 தடவ, அதாவது மாலைகள் சொல்லல, 25 டைம்ஸ். அதுல எத்தனை டைம்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு அட்சரத்தையும் பிழை இல்லாம நம்ம வந்து பண்ணுறோம். அப்டின்ற வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு, அதுல நம்ம வந்து சக்சீட் ஆனோம் அப்டின்னா, அது கொஞ்சமா அதிகரிக்கணும். இன்னும் ஒரு 25 அப்புறம் இன்னும் 25 அந்த மாரி அதிகரிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, நம்மளால 108 மாலையும் நம்ம நல்லா அப்சார்டா பகவான நம்ம மனதில் நிலைநிறுத்தி நம்மளால பண்ண முடியிற அளவுக்கு நம்மளுக்கு மனம் வந்து என்ன ஆகும்? பிராக்டிஸ் ஆயிடும். ஏன்னா, மனம் வந்து அலைப்பாயுறது இல்லைங்களா? அத வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அர்ஜுனனே சொல்லியிருக்காங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? அத பிராக்டிஸ்னால நம்மளால கண்டிப்பா நம்மளால கொண்டு வர முடியும். டிட்டர்மினன்ட்டோட நம்ம இருக்கணும். டிட்டாச்மென்ட்டோட இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப நம்ம இந்த விஷயங்கள நம்ம அந்த இடத்துல நம்ம கொண்டு வரும்போது, சாண்டிங்கும் நம்மளால நல்லபடியா அப்சார்ப்டா பண்ண முடியும். ஏன்னா, இதுதான் நம்மளோட ஒரே ஒரு பிடிமானம். கலியுகத்துல ஹரிநாமம் தான் ஒரே ஒரு பிடிமானம் நமக்கு. அப்ப அத நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா நம்ம பண்ணணும். ஏன்னா, ரொம்ப சிரமமான ஒரு விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு வந்து பகவான் குடுக்கல. கலிகாலத்துல நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம் குடுத்துருக்காங்க. ஆனா, அதுவே நமக்கு சிரமமா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல, அதை நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா நல்ல பெர்ஃபெக்ஷனா நம்ம சாண்டிங் பண்ற அளவுக்கு நம்மள கொண்டு வந்துக்கணும். அப்படின்றது ஒரு தாத்பரியம். அப்போ இந்த மாதிரி வந்து எப்பயுமே வந்து கடமையும் செய்யாம ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பகவானுக்கு செஞ்சாலும், அத என்ன பண்ணணும்? ஆழ்ந்து நம்ம அதோட தாத்பரியம் தெரிஞ்சு நம்ம பண்ணணும். சாஸ்திர முறைப்படி அப்படின்றது தான். அதான் நியமாகிரகா அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து வைஷ்ணவ எத்திகேட்ஸ் அது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து நம்ம கரெக்ட்டா ஃபாலோ பண்ணணும். அது வந்து நம்மளுக்கு ஒரு ஆர்னமெண்ட்ஸ் மாரி அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு ஒரு புரொடெக்ஷனும். அது நம்மளுக்கு பாதுகாப்பும் கூட அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஆனா இத நம்ம மீறினோம் அப்படின்னா, நம்ம மத்தவங்களுக்கு கேலி கூத்தாயிடுவோம். மத்தவங்க நம்மள என்ன பண்ண ஆரம்பிச்சுருவாங்க, நம்மளே ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படின்னா, அவங்களும் அத வந்து ரொம்பவே சாதாரணமா எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அதனால அத நம்ம நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இது ஒரு சொசைட்டி, கம்யூனிட்டி இது எல்லாமே ஒரு ஃபேமிலி. ஃபேமிலின்னும்போது எல்லாருமே இப்ப நம்ம வீட்லயே ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிக்கல, பிடிக்கும் இருக்கும் இல்லைங்களா? ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், அனுசரிச்சு அத வந்து நல்லபடியா நம்ம வந்து கொண்டு போறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் என்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல வந்திருக்கோமோ, நம்ம எல்லாருமே என்னது ஒரு ஃபேமிலி. அப்போ இதுல ஏற்படுற ஒரு சில விஷயங்களும் நம்ம என்ன பண்ணணும்? நம்ப அ நல்லபடியா நம்ம அத வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போணும். நம் ந அப்போ அதுக்கான விஷயங்கள் தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தா, இத வந்து நம்ம என்ன பண்ணணும்? இதில உள்ள நியமங்கள நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் லெசன்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபார்மல் வென்யூஸ் வெளியில நம்ம எல்லாரும் மீட் பண்றோம். இப்போ ஒரு பொது இடத்துல கோயில்லயோ, இல்லன்னா ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லயோ நம்ம வந்து மீட் பண்றோம் அப்படின்னா, நம்ம அப்ப என்னென்னலாம் அப்ப ஒருத்தவங்கள பார்க்கும்போது நம்ம எப்படிலாம் இருக்கணும்? அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபார்மல் வென்யூஸ்ன்னு செகண்ட் லெசன்ல பார்த்தோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான நம்ப கிங்கா நம்ம வீட்ல வச்சிருக்கணும். பகவான வந்து நம்ம வந்து ஒரு ராஜாவா வச்சிருந்தோம் அப்படின்னா, ராஜ மரியாதை எல்லாமே பெஸ்ட்டா இருக்கும் இல்லைங்களா? எல்லாமே நம்ம வந்து சிறப்பான விஷயமா தான் நம்ம செய்வோம் இல்லைங்களா? நம்ம வீட்ல இப்ப வந்து ஒரு பிரசிடென்ட் வராங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவ்ளோ தூரம் எல்லாத்தையும் பெர்ஃபெக்ட்டா ஒரு சின்ன குறை இல்லாம நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா? இல்ல நம்மளுக்கு பிடிச்சவங்க வராங்க, இல்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பெரிய அதிகாரி வராங்கன்னா, நம்ம எப்படி வச்சிருப்போம் வீட்ல? ஒரு குறை இல்லாம அவங்கள ரிசீவ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாரி தான் பகவான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். இங்க எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது பகவான் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் பகவத்கீதையிலிருந்து. அப்போ அப்படிப்பட்ட பகவான நம்ம வீட்ல என்ன பண்ணணும்? ராஜ மரியாதையோட நம்ம தினமும் அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும். உடனே ரொம்ப செலவு பண்ணி நம்ம பண்ணணுமான்னா கிடையாது. முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமா நம்ம பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும். எது செஞ்சாலும் அத நம்ம உய அதுல ஒரு குறைபாடு இல்லாம நல்ல உயர்ந்த தரத்தோட நம்ம அத பண்ணணும். அன்கண்டிஷனல் லவ்வோட பண்ணணும். நம்பிக்கையோட பண்ணணும். அதுதான் அங்க வந்து அந்த பக்தி தான் என்னது? பகவான் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்.
அதுக்கப்புறம் பிரணாமா. பிரணாமான்றதுல அஷ்டாங்க பிரணாமா அப்படின்னு ஒரு வகை பார்த்தோம். ஒருத்தவங்கள பார்க்கும்பொழுது, இப்போ ஜென்ஸா இருந்தாங்க அப்படின்னா அஷ்டாங்க பிரணாமா அப்படின்றத பார்த்தோம். ஆர்ம்ஸ், ஃபீட், நீஸ், செஸ்ட், ஹெட், ஐஸ், மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ். பிரணாமம்ன்றது எல்லாமே இருக்கணும். எல்லாமே அவங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்ற மாரி இருக்கணும். அதாவது மைண்ட், வேர்ட்ஸ் அப்புறம் இந்த பாடி. 3மே வந்து அவங்களுக்கு மரியாதை குடுக்கறதா தான் அதுல கணக்கு. சரிங்களா? அப்ப அஷ்டாங்க பிரணாமம் அப்படின்றத பார்த்தோம். அதாவது தண்டவத் பிரணாமம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குச்சி கீழ போட்டா அது எப்படி விழும்? ஸ்ட்ரெய்ட்டா விழும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? மரியாதை குடுக்கணும் பெரியவங்களுக்கு. அதாவது இந்த சொசைட்டில நம்ம எல்லாரும் மீட் பண்றோம். ஒரு ஃபெஸ்டிவல்ல இல்ல கோயில்ல மீட் பண்றோம் அப்படின்னா, தண்டவத் பிரணாம் பண்ணணும். அது பஞ்ச அங்க பிரணாமம் அப்படின்றது லேடீஸ்க்கலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அதுல ஆர்ம்ஸ், நீஸ், ஹெட் அப்புறம் மைண்ட், வேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து பிரணாமத்துல ஈடுபடும். அதுக்கப்புறம் முத்ரா, பிரணாம முத்ரா. எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம பிரணாம் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். கை 2த்தையும் குவிச்சு. சரிங்களா? இந்த மாரி அ மரியாதைகள் நம்ம பார்க்கும்போது, ஒரு வைஷ்ணவர்கள வெளியில நம்ம பார்க்கும்போது அவசியம் நம்ம குடுக்கணும். அதுக்கப்புறம் டெம்பிள் ரூம் எத்திகேட்ஸ் அப்படின்றத பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கோயிலுக்கு போறோம் அப்படின்னா, அந்த இடத்துல பகவான், அப்புறம் நம்ப. அவ்வளதான். வேற எந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துல நம்மள டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம வழிபாடு முறைகள் பண்ணணும். அந்த இடத்துல நம்ம கோயிலுக்கு போறோம்னா, முழுக்க முழுக்க நம்மளோட சென்சஸ், மனம் எல்லாமே பகவான் மேல லயிக்கணும். அதுதாங்க தாத்பரியம். ஏன்னா வெளியில வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம ஈடுபடுவோம். அதுல வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் வராது. ஆனா என்னைக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு போறோமோ, இல்ல வீட்லயே பூஜைகள் பண்றோமோ, அப்ப முழுக்க முழுக்க நம்மளோட கண்கள், காதுகள், வாய் எல்லாமே என்ன பண்ணணும்? பகவானோட பக்தியில, பகவானோட சேவையில ஈடுபடணும் அப்படின்றத நம்ம அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல பாத்தீங்கன்னா, அம்பரீஷ் மகாராஜ் அவங்கள தான் நம்ம சிறந்த உதாரணமா பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து டான்சிங். எப்பயுமே வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ் மொமெண்ட்ல வந்து டான்ஸ் வந்து எப்பயுமே இருக்கும். கீர்த்தன் பண்ணும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? உற்சாகமா ஆ நடனம் ஆடுவாங்க. அது வந்து ஆரம்ப நிலையில உள்ளவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த தாத்பரியம் புரியாது. ஆனால் அதிலயே அப்சார்ப் ஆகி வர வர கண்டிப்பா அதோட சந்தோஷத்த எல்லாராலயும் பிளிஸ்ஃபுல்னஸ் எல்லாராலயும் அனுபவிக்க முடியும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பெரியவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது, நான் சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோயில்ல வந்து இப்ப குரு இருக்காங்க இல்லைங்களா? குரு, அப்புறம் வந்து சிக்ஷா குரு, ப்ரீச்சிங் பண்றாங்க இல்லைங்களா? பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் ப்ரீச்சிங் பண்றாங்க இல்லைங்களா? சன்னியாசிகள். அவங்க கிட்டலாம் நம்ம கேட்கும்போது, என்னென்ன முறைகள்ல நம்ம அத கேட்கணும் அப்படின்றதையும் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதுவுமே நம்ம வந்து இதுலயே பார்த்தோம் இல்லைங்களா? பகவத்கீதையிலே என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சப்மிசிவா இருக்கணும். அவங்களுக்கு சர்வீஸ் வந்து நம்ம பண்ணணும். அவங்களுக்கு நம்ம பணிவிடைகள் செஞ்சு எப்பயுமே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல ஹம்பிள்னஸ் தான் பேசிக். அந்த ஹம்பிள்னஸ வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா விஷயங்களையும் நம்மளால கத்துக்க முடியும். மனம் வந்து அந்த தளத்துல இருக்கும்போது தான் நம்மளால எல்லா விஷயத்தையும் நம்மளால ஏத்துக்க முடியும். நாலேட்ஜ் அப்பதான் அதுல அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படின்றது தான் தாத்பரியம். அப்போ அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் சப்மிசிவா குருவுக்கு நம்ம சர்வீஸ் ரெண்டர் பண்ணணும். அப்படின்றத நம்ம வந்து பகவத்கீதையிலும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம இப்ப கோயிலுக்கு போறோம். அங்க நம்ம வந்து குரு கிட்ட இருந்து இல்லைன்னா வந்து சன்னியாசிகள் அவங்க இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நம்ம வந்து கேட்கும் பொழுது ரொம்ப பணிவோட இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க கிட்ட எதுவும் ஒரு ஆர்க்யூ பண்ற மாரி நம்மளோட கொஸ்டின்ஸ் நம்ம அவங்க கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு அவங்க என்ன சப்ஜெக்ட் மேட்டர் சொல்றாங்களோ, அத பத்தி ரிலேட்டடா நம்மளுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம அத வந்து நல்லபடியா நம்ம அத பணிவோட கேட்கணும். பணிவிடை செய்யறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நெறைய கேள்விகள் கேட்கணும். ஏன்னா ஞானத்துல சிறந்து இருப்பாங்க அவங்கலாம். அப்ப அவங்க கிட்ட நெறைய கேள்விகளும் கேட்டு நம்மளோட அறியாமைய நம்ம போக்கிக்கணும். அப்படின்ற விஷயம் இல்லாம நம்ம பார்த்தோம். அப்ப எப்படி இருக்கணும்னா, ஆர்க்யூ பண்ற மோட்டிவ்ல கேட்கக்கூடாது. எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்ற எண்ணத்துல நம்ம அவங்க கிட்ட எந்த கொஸ்டினும் கேட்றக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணணும் நம்ப, அன்னைக்கு என்ன சொல்லிக் குடுக்குறாங்களோ, அது ரிலேட்டடா நம்மளுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா, நம்ம அத அவங்ககிட்ட கேட்டு நம்ம அவசியம் நம்ம என்ன பண்ணணும், அத நம்ப கிளாரிஃபை பண்ணிக்கணும். அதுவும் இல்லாம இந்த மாரி சன்னியாசிகள் கிட்ட இருந்து நம்ம கேட்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அறியாமை போகும், நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். அதனால நம்மளுக்கு என்ன ஆகும், ஸ்பிரிச்சுவலா நல்ல ப்ராக்ரஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் தாத்பரியம். இதுதான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, பகவத்கீதையும் கான்வர்சேஷன். அர்ஜுனருக்கு என்ன பண்ணாங்க, நெறைய சந்தேகங்கள் இருந்தது. அத பணிவோட என்ன பண்ணியிருக்காங்க, பகவான் கிருஷ்ணர்ட்ட கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு அந்த அறியாமை விலகுச்சு. அர்ஜுனருக்கு அறியாமை கிடையாது. மாயை பகவானா குடுத்ததுதான் நமக்காக பகவத்கீதை குடுக்கணுன்றதுக்காக. இருந்தாலும் அது என்ன முறையில அவங்க கேட்டாங்க அப்படின்றதும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப எக்ஸாம்பிள் அர்ஜுனர் மாரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் பரீட்சித் மகாராஜ் மாரின்னு எடுத்துக்கலாம். விதுரர் மாரின்னு எடுத்துக்கலாம். அப்ப பாகவதத்திலயும் பார்த்தீங்கன்னா விதுரர் கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து நாரதர் பிரம்மா கிட்ட கேட்டிருப்பாங்க. வியாசர் நாரதர் கிட்ட
கேட்டிருப்பாங்க. அப்ப அவங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நம்ம அப்புறம் சேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சுத கோஸ்வாமி கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ எப்படிலாம் அவங்க வந்து என்னென்ன முறையில நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அவங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ரொம்பவே அவசியம் நம்ம அதுல பார்க்கணும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இப்போ ஒரு குடும்பமா இருக்கும். வைஷ்ணவ கம்யூனிட்டி அப்படின்றதுல இருக்கோம் அப்படின்னா அதுல ஏன்னா அதுல வந்து சர்வீஸ் அதுதான் வந்து பேசிக் விஷயமே. அப்ப அதை நம்ம வந்து மத்தவங்க எப்படி எல்லாருக்கும் பண்றாங்க அப்படின்றத ஏன்னா நம்மள நியோஃபைட் டிவோட்டிஸ் நம்ம எல்லாம் இப்ப அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இது எல்லாத்தையும் நம்ம ஆழ்ந்து பார்த்து அதை நம்ம என்ன பண்ணணும் வாழ்க்கையில நம்மளும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ரிசீவிங் கெஸ்ட் அதுவும் வந்து நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். அதாவது வந்து நண்பர்கள் பிடிச்சமானவங்க வந்தா மட்டும்தான் நல்லபடியா ரிசீவ் பண்ணணும் கிடையாது. ஒரு நம்மளுக்கு பிடிக்காதவங்க ஒரு விரோதி வந்தா கூட அவங்க நம்மளை விட்டு போகும்போது நம்ம மேல உள்ள அந்த மரியாதை எப்படி இருக்கணும்? நட்பு உறவு நல்லபடியா இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட ஆஹ் ஆட்டிடியூட் இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானே வந்து அக்ரூரர் வந்து எப்படி ரிசீவ் பண்ணாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நாரத முனி ரிசீவ் பண்ணது, அப்புறம் சுதாமாவை ரிசீவ் பண்ணது அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? எப்படி வந்து அவங்க எல்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு மரியாதைகள் செஞ்சு அவங்க வந்து ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்பயுமே மங்கள பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ணணும்? அவங்க எல்லாரையும் நம்ம ரிசீவ் பண்ணணும். முக்கியமா சன்னியாசிகள், பிரம்மச்சாரிகள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் மங்களகரமான பொருட்களை வச்சு அவங்களோட பாதங்கள்ல நம்ம என்ன பண்ணணும்? அலம்பி விட்டு அந்த நீரை எடுத்து நம்ம தலையில வந்து தெளிச்சுக்கணும். அதனால நம்மளுக்குள்ள அந்த பாபங்கள் எல்லாம் போகும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளென்லினஸ்லயும் நம்ம பார்த்தோம்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் கிளென்லினஸ் நம்ம ரொம்பவே முக்கியமா பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா மைண்ட் அது ரொம்பவே சுத்தமா இருக்கணும். ஏன்னா வந்து மனம் வந்து சுத்தமா இருந்தாதான் பகவான் பரமாத்மாவா நம்ம மனதுல இருக்காங்க இல்லைங்களா? அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும். அதனால மைண்ட் கிளென்லினஸ், க்ளோத், பாடி கிளென்லினஸ், ஆக்டிவிட்டிஸ் நம்ம செய்யற செயல்கள், நம்மளோட டிசையர் ஆசைகள், அப்புறம் நம்மளோட எண்ணங்கள் இது எல்லாமே எப்படி இருக்கணும்? ரொம்பவே பரிசுத்தமா இருக்கணும். நோ கண்டாமினேஷன். இதுல பிரபு பத்தாவும் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம எப்படி இருக்கணும்னா எந்த ஒரு கண்டாமினேஷனும் இல்லாம நம்ம எல்லாத்துலயுமே எப்படி இருக்கணும்? ரொம்பவே கிளீனா இருக்கணும் அப்படின்றது தாத்பரியம். முக்கியமா மனம், உடம்பு, நம்மளோட செயல்கள், நம்மளோட ஆசைகள், நம்மளோட தாட்ஸ் இது எல்லாமே எப்படி இருக்கணும்? நல்லா கிளீனா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம் ஆஸ் அ வைஷ்ணவாவா. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா கிச்சன் கிளீன்லினஸ். ஏன்னா நம்ம பிரசாதம் சேவான்றதே ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப அந்த பிரசாதத்தை நம்ம எங்க செய்யறோம்? கிச்சன்ல செய்யறோம். அப்ப அந்த கிச்சனும் எப்படி இருக்கணும்? ரொம்பவே கிளீனா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்புறம் ஆஃபர் பண்ண பிரசாதத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? குக் பண்ணாத பிரசாதத்தோட நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் பியூரிபிகேஷன் ஆச்சமன முறை அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் தினமும் வந்து ஸ்தானம் பண்ணணும். அதுலயும் ரொம்ப முக்கியமான ஸ்தானம்ன்றது பகவானை மெடிடேட் பண்றதுல கிடைக்கும் போது பியூரிபிகேஷன் ரொம்பவே சிறந்த முறையில இருக்கும். அது மாதிரி மந்திர ஸ்தானம் அப்படின்ற ஸ்நானம் அதாவது அதுவும் வந்து என்னது மந்திரத்தை சொல்லும் போது நம்மளுக்கு கிளீன்லினஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம கேஞ்சஸ் அந்த மாதிரி ரிவர்ஸ்ல புனித நீர்ல அதெல்லாம் நீராடும் போது நம்மளுக்கு கிளீன்லினஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம தினமும் ஒரு நாளைக்கு 2 தடவை நம்ம வந்து ஸ்நானம் பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரசாதம் சேவா அதாவது அதுவும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு சேவா. அதாவது இப்போ நம்ம இஸ்கான்ல பாத்தீங்கன்னா புக் டிஸ்ட்ரிபியூஷன் அது வந்து ரொம்பவே முக்கியம். ஹரிநாமத்தை எல்லாருக்கும் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். பிரசாதம் சேவா ரொம்பவே முக்கியம். அப்போ என்ன பிரசாதம் அப்படின்றது ரொம்பவே என்னது நம்மளோட கான்சியஸ்னஸ் பியூரிஃபை பண்ணும் அப்படின்றது நம்ம பகவத்கீதையில பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ள பிரசாதத்தை பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கும் போது அதுக்கான ஒரு சில நியமங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம நல்லபடியா நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அப்ப அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய நியமனங்கள் உண்டு. அது எப்படிலாம் நம்ம வந்து ஹானர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். எப்பவுமே சுத்தமா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஆஃபர் பண்ற அந்த ஒரு விதமும் வந்து பகவானுக்கு நம்ம துளசி இலை போட்டு அதை வந்து ஆஃபர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அன்போட ஆஃபர் பண்ணணும். இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்தோம். அப்புறம் பேசக்கூடாது. பிரசாதம் எடுத்துக்கும் பொழுதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. பகவானை நினைச்சு நம்ம அதை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. அப்புறம் என்னென்ன நேரத்துல எடுத்துக்கலாம்? அதாவது சூரிய உதயத்தப்பையோ சூரியன் அஸ்தமனத்தப்பையோ எல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வைஷ்ணவா ட்ரெஸ் அப்படின்னு வரும்பொழுது பெண்கள் அதாவது அதுவும் வந்து ரொம்ப நம்ம பார்த்த உடனே தெரியும் இல்லைங்களா? இவங்கெல்லாம் வந்து பகவானோட டிவோட்டீஸ் அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வச்சு அப்ப அது எப்பயுமே எப்படி இருக்கணும்? ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்பயுமே அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கிளீனா இருக்கணும். கிளென்லினஸ் நம்மளுக்கு அது கொடுக்கறதா இருக்கணும். அதுக்கப்புறம்
ஜென்ஸா இருந்தாங்க அப்படின்னா பிரம்மச்சாரினா சாஃப்ரான் கலர் எடுத்துப்பாங்க. அதே வந்து கிரகஸ்தர்கள்னா ஒயிட் அண்ட் ஒயிட் எடுத்துப்பாங்க. அதே லேடிஸ்னா சாரீஸ் வந்து அணிஞ்சுக்கணும் அப்படின்றது பார்த்தோம். தோத்திஸ் அண்ட் குர்தா தான் வந்து ஜென்ஸோட ட்ரெஸ் கோட நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம என்ன அப்படின்றது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து திலக், அது ரொம்பவே முக்கியம். அது நம்மளோட உடம்ப என்ன பண்ணும், கோவிலா ஆக்கும் அப்படின்றதுதான் தாத்பரியம். பகவானோட அந்த 12 நாமங்களையும் சொல்லி நம்ம திலக்கத்தை அணிவிச்சுக்கும் போது நம்மளுடைய இந்த உடம்பு பகவானுக்கு சேவை செய்யற ஒரு சாதனமா மாறும். அப்புறம் அங்க உள்ள அந்த 12 இடங்களிலும் உள்ள சென்சஸ் வந்து ஆக்டிவ் ஆகும். அதனால ஸ்பிரிச்சுவலா நம்மளால ஆக்டிவா இருக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அதுவும் அந்த கோபி சந்தன்றது கோபிஸோட டஸ்ட், லோட்டஸ் ஃபீட்டோட டஸ்ட் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அதை நம்ம வச்சுக்கும் போது எப்பயுமே பியூர் டிவோட்டிஸோட லோட்டஸ் ஃபீட் டஸ்ட்ன்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதனால நமக்கும் பக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பகவானோட பாதம் தான் நம்ம வச்சுக்கிறோம் இல்லைங்களா திலக்கமா. அப்ப பகவானோட பாதமே நம்மளோட நெத்தியில இருக்கு. அதுக்கப்புறம் துளசி மகாராணியோட வடிவமும் இருக்கு. அவங்க பகவானோட பியூர் டிவோட்டி. அப்ப அவங்களோட வடிவத்தையும் நம்ம வந்து வச்சுக்கிறோம். அப்ப இது எல்லாமே என்னது, ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் துளசி பீட்ஸையும் நம்ம வந்து பார்த்தோம். அதுவும் வந்து என்னன்னா யமதூதர்களை நம்ம கிட்ட நெருங்க விடாது. அதுக்கப்புறம் அது வந்து நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இந்த பிளாக் மேஜிக், அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு சில தப்பான விஷயங்கள் எதுவும், அதாவது ஆக்சிடென்ட், அப்புறம் வந்து வேற ஏதாவது ஒரு தப்பான விஷயமா இருந்தா கூட அது வந்து நம்மள நெருங்காது அப்படின்றது. ஆனா அது இதெல்லாம் போட்டுக்கிறதுனால அதுக்கான அந்த லெவலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அதாவது நோ மீட் ஈட்டிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன். இந்த 4 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி பகவானோட ஹரிநாமத்தை சொல்லணும். அப்படி சொல்லும்போது அதுக்கப்புறம் நம்ம குருவை வந்து நம்ம வாழ்க்கையில ஏத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு உறுதியும் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி திலக்கம், இந்த மாதிரி துளசி பீட்ஸ் எல்லாம் போட்டுக்கும் போது அதுக்கான தாத்பரியம் உண்டு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் இன் வைஷ்ணவ சொசைட்டி, அதுவுமே ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வைஷ்ணவர்கள்லாம் இப்ப ஒன்னா இருக்கோம் அப்படின்னா ஒருத்தவங்க நம்ம எப்படி இருக்கணும், ரெஸ்பெக்டோட இருக்கணும் அப்படின்றதான் ஒரு சிறந்த விஷயமா நம்ம பார்த்தோம். ஏன்னா வைஷ்ணவர்கள் போதே முழுக்க முழுக்க என்ன பண்றாங்க, அவங்க பக்திக்கு அவங்களே ஈடுபடுத்திக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப அது இருக்கலே உயர்ந்த ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் ப்ரைட்லெஸ்ஸா இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மரியாதை கொடுக்கறவங்களாவும் இருப்பாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுட்டு வரோம். அதே நம்மளோட ஈக்குவலா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணணும். அதே நம்மளோட உயர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும், ரொம்பவே ஹம்பிளா ப்ளீஸ்டா பிஹேவ் பண்ணணும். அதே நம்மளை விட இன்னும் இப்பதான் புதுசா வந்திருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், கருணையோட இருக்கணும். எல்லா விஷயங்களும் அவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம பார்த்தோம். அந்த இடத்துலதான் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி அப்படின்ற விஷயம் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. கனிஷ்க அதிகாரி அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். கனிஷ்க அதிகாரி அப்படின்றவங்க தான் என்னன்னா புதுசா ஃபாலோ பண்றவங்க, இப்பதான் வந்து பக்திக்கு ஈடுபட வர்றாங்க அப்படின்ற ஒரு அர்த்தம். அவங்க இன்னும் மெட்டீரியல் விஷயங்கள்ல அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி சேவையிலும் அவங்க தீவிரமா ஈடுபடுறவங்களா இருப்பாங்க அப்படின்றத கனிஷ்க அதிகாரி. அதே வந்து மத்தியம அதிகாரின்றவங்க பகவான் அன்போட வழிபாடு பண்ணுவாங்க. அதே வந்து டிவோட்டிஸ் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அதே வந்து இன்னோசன்ட் பீப்பிள்ட்ட ரொம்பவே கருணையோட இருப்பாங்க. ஆனா வந்து மெட்டீரியல் பீப்பிளோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் விலகி இருப்பாங்க. என்வியான பீப்பிள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க அப்படின்றத நம்ம மத்தியம அதிகாரியோட நேச்சரா நம்ம பார்த்தோம். அதே வந்து உத்தம அதிகாரி அப்படின்றவங்க இருக்கலே உயர்ந்தவங்க. அதாவது மகாத்மாஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா பகவத்கீதையில. அவங்களதான் உத்தம அதிகாரி. அவங்களும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஹ் அவங்களால வந்து ஒரு ஃபாலன் சோல்ஸ் அவங்கள கூட அவங்களால என்ன பண்ண முடியும்னா டிவோட்டிஸா கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பக்குவங்கள் நிறைஞ்சிருக்கும். அதாவது நம்ம குரு எல்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா, அவங்களாம் வந்து மகாத்மாஸ் அப்படின்றதுதான் அங்க தாத்பரியம். எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிருஷ்ணாவோட ரிலேட் பண்ணியே பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்த அவங்க பார்த்தாலும் அத பகவானோட தொடர்பு படுத்தி பகவானுக்கு அதை எப்படி சேவை பண்ணலாம், அந்த விஷயத்தினால பகவானுக்கு எப்படி சேவை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாத்பரியம் அவங்களுக்கு தெரியும். எல்லாரையும் சமநோக்குட பார்ப்பாங்க. யாருக்கிட்டையும் வந்து அவங்க குறைகள் கண்டுபிடிக்க மாட்டாங்க. எல்லாரையும் சமநோக்குட பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து எப்பயுமே வந்து அனலாய்டு டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டவங்களா இருப்பாங்க. அதாவது தூய பக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸ் அவங்க வந்து இருப்பாங்க. செல்ஃப் ரியலைஸ்டு சோலா அவங்க இருப்பாங்க. பெர்ஃபெக்ட் வைஷ்ணவா
அப்படின்னா மகாத்மாக்களை அதாவது உத்தம அதிகாரிகளை நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஏஜ் வைஸ் வந்து பெரியவங்க சின்னவங்க அப்படின்றது வராது. இங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா யார் ஒருத்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட்ன்றது நம்ம பகவானுக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம குரு, ஏன்னா குரு அப்படின்றவங்க பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதாவது பகவான் இப்ப நம்ம கூட எல்லார் கூடயும் இருக்க முடியாது. அப்போ பகவானோட ரெப்ரசன்டேட்டிவா நம்மளுக்கு யாரு இருக்காங்க? குரு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு பகவானுக்கு எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோமோ, வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்? குருவுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அவங்கதான் நம்மள என்ன பண்றாங்க? பகவானோட நம்மள இணைச்சு வைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு மரியாதைகளை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இனிஷியேஷன், அதாவது பிராமணிக்கல் இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள நம்ம நல்ல எல்லாருக்குமே மரியாதை இது அன்புன்றது எல்லாருக்குமே கொடுக்கணும். வைஷ்ணவாவா. ஆனா இதெல்லாம் வந்து தாத்பரியங்கள். நம்ம வெளியில போகும்போது கோயில்ல போகும்போது இவங்களை எல்லாம் வந்து நம்ம இந்த அளவுல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ரொம்ப மரியாதையோட நம்ம அவங்க கிட்ட நடந்துக்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் இனிஷியேஷன் வாங்கின டிவோட்டீஸ்க்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க? அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா பகவானுக்கு சேவையில அவங்கள ஈடுபடுத்திக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஹையர்கில நம்ம வந்து பார்க்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். அதாவது விதுரர் அவங்க வந்து யாருகிட்ட வந்து வந்து தெரிஞ்சுக்கணும், டிரான்சென்டென்டல் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும், குருவா எடுத்துக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உத்தவா கிட்ட இருந்து அவங்க எடுத்துக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா உத்தவா என்ன பண்ணாங்க? விதுரரை வந்து மைத்ரேயர் கிட்ட போய் உபதேசங்களை எடுத்துக்க சொன்னாங்க. எதனால அப்படின்னா, விதுரர் வந்து உத்தவா அவங்களோட அப்பாவோட வயசுல இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்னு, உத்தவாவோட மைத்ரேயர் என்னது? அவங்களோட சீனியர் டிவோட்டி. சரிங்களா? அப்போ சீனியர் டிவோட்டி இருக்கும்போது, ஜூனியர் டிவோட்டி என்ன பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எப்பயுமே யாரும் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா, அவங்க சீனியர் டிவோட்டிஸ்க்கு தான் அவங்கள அனுப்பி வைப்பாங்க. இதுதான் தாத்பரியம். அப்ப விதுரர்ட்ட என்ன சொன்னாங்க அவங்க? நீங்க வந்து மைத்ரேயர் கிட்ட வந்து நீங்க வந்து டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் எடுத்துக்கோங்க அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா? இததான் நம்ம அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம பார்த்தோம் அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வைஷ்ணவ அபராதம். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி சபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விசாகான்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। இது லெசன் நம்பர் 6, ஃபார்மல் வைஷ்ணவ அசோசியேஷன்ன்றதே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஏன்னா வந்து டிவோட்டிஸோட நம்ம எந்த அளவுக்கு நம்ம மிங்கிள் ஆகி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி சேவையில நம்மளால பரிபூர்ணமா நல்லபடியா நம்மளால ஈடுபட முடியும். நம்ம கிட்ட ஏதோ ஒரு குறைகள் இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க? பக்தர்கள் நம்மள அதை சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா லாஸ்ட் கிளாஸ்ல. பாத தூளி ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதாவது பியூர் டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட பாதத்தோட
தூசு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதாவது ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, குருலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சாப்பிட்டு மிச்சம் வைக்கிற அந்த ரெமனன்ட்ஸ் அதுவும் வந்து நம்மள பியூரிஃபை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் என்னன்னா, அவங்களோட பாதங்கள நம்ம தீர்த்தத்தால கழுவுறோம் இல்லைங்களா, அந்த சரணாமந்தம் அதையும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட தலையில தெளிச்சுக்கும்போது அதுவும் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அப்ப பாதத்திலேருந்து கிடைக்கிற தூசு, அதுக்கப்புறம் வந்து பாதத்த வாஷ் பண்ண அந்த தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பிட்டு குடுக்குற ரெமனன்ட்ஸ் இதெல்லாம், அதுவும் அவங்களோட பர்மிஷன் இல்லாம அத நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா அவங்கலாம் ரொம்பவே உயர்ந்தவங்க. பகவான அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்களால பார்க்கவே முடியும் அப்படின்றதாங்க தாத்பரியமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குருன்றது ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட் அப்படின்றத நம்ம சொல்றோம் இல்லைங்களா? பகவான் கிட்ட நம்மள அவங்க எடுத்துட்டு போறவங்க அப்படின்றத நம்மளும் பார்க்கிறோம். நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நம்மளுக்கு கைப்பிடிச்சு காமிக்கிறவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அவங்களோட இந்த விஷயங்கள் எப்பயுமே என்னது, நமக்கு பியூரிஃபிகேஷன குடுக்கும். அதே சமயத்துல நம்மளோட பக்தியும் அது என்ன பண்ணும், நல்லபடியா நம்மள அது வளர வைக்கும் அப்படின்றது தான். அதுதான் இங்க நம்ம பார்த்தோம். ரூட் ஆஃப் த டெண்டர் கிரீப்பர் ஆஃப் டிவைன் லவ் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்தும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எப்பயுமே வந்து ஹோலி நேம்ஸ் சாண்ட் பண்றவங்க என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, லோட்டஸ் ஃபீட் அதாவது பகவானோட அன்பு நம்மகிட்ட ஏற்கனவே உண்டு. பகவானுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு தொடர்பு ஏற்கனவே உண்டு. அத வந்து என்ன பண்ணும்? அத நம்மளுக்கு கொண்டு வரும். அதுதான் அது ஹரிநாமத்தோட தாத்பரியம். அதனால யாரெல்லாம் வந்து டிவோட்டீஸா இருக்காங்களோ அவங்கலாம் என்ன பண்றாங்க? ஹரிநாமத்த உச்சரிக்கிறாங்க இல்லைங்களா? அதனால என்ன பண்ண முடியும்? அவங்களால பகவான் மேல உள்ள அந்த அன்ப அவங்களால என்ன பண்ண முடியும்? கொண்டு வர முடியும். ஏன்னா டார்மன்ட் ஸ்டேஜ்ல அது இருக்கு. அன்பு இருக்கு. ஏன்னா இப்ப நம்மளோட பேரண்ட்ஸ் மேல நம்மளுக்கு அன்பு எப்பயுமே உண்டு இல்லைங்களா? அ ஏன்னா அவங்க நம்மள என்ன பண்ணியிருக்காங்க? பர்த் குடுத்து அவங்க நம்மள நல்லா வளர்த்துருக்காங்க. அதே மாதிரி தான் பகவான் கிட்ட இருந்து நம்மலாம் வந்திருக்கோம். அப்ப பகவான் தான் என்னது? எல்லாருக்கும் சுப்ரீம் ஃபாதர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம். அப்ப அவங்க மேல நம்மளுக்கு கண்டிப்பா என்ன இருக்கும்? அன்பு இருக்கும். ஆனா அது எதனால மறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முக்குணங்கள்னால ஏற்பட்ட இம்பியூரிட்டீஸ்னால நம்ம அத மறந்திருக்கோம். அப்ப அது வெளியில வரணும் அப்படின்னா, அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படுது? பக்தி தேவைப்படுது. அந்த பக்திய யாரு நம்மளுக்கு சொல்லிக் குடுப்பாங்க? அசோசியேஷன் அதாவது பக்தர்கள், சாதுக்களின் சங்கம். அதுதான் நம்மள அதுல என்ன பண்ண வைக்கும்? நம்மளோட அந்த இக்னோரன்ஸ் எல்லாம் போக்க வச்சு, நம்மளோட அந்த பகவான் மேல உள்ள அந்த அன்ப அது என்ன பண்ணும்? வெளியில கொண்டு வரும். அதனால அசோசியேஷன்றது ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். அதுதான் குருவும் நமக்கு குடுக்குறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வைஷ்ணவ அபராதம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறது. அபராதம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ அ தவறுகள். ஏதும் வைஷ்ணவர்களுக்கு ஏற்படுத்துற தவறுகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா, நம்ம வந்து நெறைய என்ன பண்ணுவோம், டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகறதுக்காக நெறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். ஆனால், இந்த ஒரு விஷயம் நம்ம வந்து கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா, இந்த வைஷ்ணவ அபராதம் அப்படின்றது தெரியாம போச்சு அப்படின்னா, நம்ம செய்யற டிவோஷனல் சர்வீஸ் எல்லாமே என்ன ஆயிடும்? அது வந்து அந்த அளவுக்கு உயர்ந்ததா ஆகாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் என்னைக்குமே பக்தி செய்யறது வந்து, அவங்களுக்கு நம்ம நெறைய விஷயங்கள் செய்றோமா அப்படின்றத வந்து அவங்க வந்து கவுண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களோட டிவோட்டீஸ்க்கு செய்யற விஷயங்கள் தான் அவங்கள திருப்திப்படுத்தும் என்னைக்குமே. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா, செர்வன்ட் ஆஃப் செர்வன்ட் அதுதான் வந்து தாத்பரியமே. தாசானு தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பகவானுக்கு நம்ம நேரடியா சேவை செய்யறத விட, நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செய்யறவங்களுக்கு நம்ம சேவை செய்யறது தான் இருக்கறதுலயே உயர்ந்த தாத்பரியம் அப்படின்றது தான் வைஷ்ணவ கல்ச்சர்லயே நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ அந்த மாரி பக்தர்களுக்கு நம்ம சேவை செய்யறது ஒரு பக்கம். அது நம்மளுக்கு நல்லத குடுக்கும். நம்மள வந்து பகவானுக்கு சந்தோஷத்த குடுக்கும். ஆனா, அதே நம்ம அபராதம் பண்ணிட்டோம் அவங்களுக்கு அப்டின்னா, அது வந்து நம்ம சாதாரணமா மெட்டீரியல் விஷயத்துல செய்ற பாபங்கள விட மிகப்பெரிய பாபமா மாறிடும். ஏன்னா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க எல்லாருமே வைஷ்ணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாருமே என்ன பண்றோம்? பகவானுக்காக பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்தியிருக்கோம் இல்லைங்களா? அப்ப ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்ம எப்படி இருக்குன்னா, ரெஸ்பெக்ட் குடுத்து நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட அந்த ரிலேஷன்ஷிப்ப நல்லபடியா நம்ம பாதுகாத்துக்கணும். அதுல எந்த ஒரு அபராதமும் நம்ம பண்ணிடக்கூடாது அப்படின்றது அங்க தாத்பரியம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எவ்ரி மேன் இஸ் சோ இம்பார்ட்டன்ட் பிகாஸ் ஆல் ஆஃப் த ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் எ டிவோட்டி ஆஃப் லார்ட் கிருஷ்ணா இஸ்
பெனிஃபிஷியல் டு ஆல் லிவிங் என்டிட்டிஸ். அதாவது எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல உள்ள எல்லாருமே ரொம்பவே முக்கியமானவங்க. ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே என்ன பண்ணும், இந்த மிச்சமுள்ள எல்லா லிவிங் என்டிட்டியும், ஏன்னா இப்ப நம்ம இருக்கோம், நம்ம என்ன பண்றோம், இன்னும் சிலவங்களை கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு கொண்டு வரோம். இருக்கிறதுலே சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, சேரிட்டிலே சிறந்தது எல்லாருக்கும் நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுக்கறது தான். ஏன்னா பக்தி சோல் தான் நித்தியமானது, பகவான் அடையிறது தான் நம்மளோட கோல் ஆஃப் லைஃப்ன்றது நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? அதை நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்ப எல்லா லிவிங் என்டிட்டியும் இந்த மெட்டீரியல் உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்களாம் என்ன பண்ண முடியும், அவங்க ரியலைஸ் பண்ணி அதுல இருந்து வெளியில வர முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு சிறந்த சேவையை நம்ம எல்லாருமே செய்யறதுனால எல்லாருமே என்னது வைஷ்ணவா, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிற எல்லாருமே சிறந்தவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் நம்ம வந்து வைஷ்ணவர்களோட பெருமைகளை தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களுக்கு செய்யற அபராதங்கள் ஏன் வந்து தவறு அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ அது என்னென்ன அப்படின்றத வந்து ஹரிபக்த விலாஸ்ல கோட்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். அப்ப பிரபுபாதாவோட ஒரு சில கோர்ஸையும் வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். என்னன்னு பாத்தீங்கன்னா, டிவோட்டிஸ் ஆஃப் ஹரி ஆர் வெரி ரேர் இன் தி ஏஜ் ஆஃப் கலி. கலி காலத்துல நிறைய பேருக்கு என்ன இருக்காது, டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபாடு இருக்காது இல்லைங்களா? பகவான் மேல நம்பிக்கையும் இருக்காது, டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்களுக்கு ஈடுபாடும் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு கலிகாலத்துல பகவானோட நாமத்தை உச்சரிச்சு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுன்றது இருக்கிறதுலே சிறந்த ஒரு தாத்பரியம். அதுல ஈடுபடுற எல்லாருமே சிறந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்களோட பொசிஷன் எப்படி இருக்கும்னா, டெமிகாட்ஸை விட உயர்ந்ததா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப இந்திரனுக்கு எப்பயுமே இதுல ஒரு கவனம் இருக்கும், தன்னோட பதவி தன்கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா ஒரு வைஷ்ணவர்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல ரொம்பவே ஈடுபாடோட இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ the position of the devotee is more elevated than the position of demigods அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஃபர்ஸ்ட் கோட் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிவோட்டிஸ் வந்து, அதாவது கலிகாலத்துல ஹரிநாமத்தை சொல்லி இருக்கிற வைஷ்ணவர்கள் அவங்களோட பொசிஷன் என்னது, டெமிகாட்ஸை விட உயர்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம பார்க்கறது எல்லாமே பொசிஷன் ஆஃப் டிவோட்டிஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னொன்னு என்னன்னா, பிரசன்ஸ் ஆஃப் டிவோட்டி அட் த டைம் ஆஃப், அதாவது நம்ம இறக்கும் தருவாயில டிவோட்டிஸோட பிரசன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டிவோட்டிஸ் அருகாமையில அவங்களாம் வந்து சாண்டிங் பண்ணும்போது நம்மளோட இறப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அது வந்து எப்படி என்ன மாதிரி இருக்கும்னா, ஒரு பிரம்மஹத்தி தோஷம் செஞ்சிருந்தா கூட அவங்கள என்ன பண்ணுமாம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு அதை வந்து அவங்கள வந்து எலிவேட் பண்ணுமாம். அந்த அளவுக்கு டிவோட்டிஸோட அசோசியேஷன். இப்ப இப்ப பொதுவாகவே எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படின்னா, யாருக்காவது உடம்பு சரியில்லை, இல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு எண்ட் அப்படின்றது தெரிஞ்சது அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஹரிநாம சங்கீத, அதாவது நாமத்தை வந்து ஜபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டிவோட்டிஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சர்வீஸாவே, உயர்ந்த சர்வீஸ் அது, அதை பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பண்ணி பாத்தீங்கன்னா, ஏன்னா இருக்கும் தருவாயில் பகவானை நினைப்பவர்கள் பகவானை அடைவார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மாதிரி பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது இருக்கிறதுலே ஒரு சிறந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும், ஸ்பிரிச்சுவல் அபோர்டுக்கு அவங்களால போக முடியும் அப்படின்றது தாத்பரியம். அதுக்கப்புறம் even dog eater became a Vaishnava, he became more elevated than a Brahmana. அதாவது வந்து பக்தின்றது யாரு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கிடையாது, எல்லாருமே பக்தி பண்ணலாம். லிவிங் என்டிட்டி அப்படி அப்படி இருந்தாலே எல்லாருக்குமே என்ன உண்டு, பக்தி செய்யற அதிகாரம் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ யாரெல்லாம் வந்து பக்தி பண்றாங்களோ அவங்க எல்லாருமே என்னது, கண்டிப்பா பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆனா என்ன செய்யணும், நம்ம இந்த கோட்பாடுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும், சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு தாத்பரியம். அதுக்கப்புறம் வந்து என்னைக்குமே வந்து அழிவு அப்படின்றதே கிடையாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து அனிஹிலேஷன் நடக்குது இல்லைங்களா? ஒரு கிரியேஷன் அப்பையும் என்ன நடக்கும், கிரியேஷன் அனிஹிலேஷன் இது இருக்கு இல்லைங்களா? அப்போ எதெல்லாம் அழியாத விஷயமா பார்ப்போம் நம்ம, ஸ்பிரிச்சுவல் அபோர்ட் எதுவுமே அழியாது அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டு மட்டும்தான் என்ன ஆகுது, அழியுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ யாரு பகவானோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல யாரெல்லாம் இருக்காங்க, பியூர் டிவோட்டிஸ் பகவான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதை நித்திய சூரிகள்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப யார் ஒருத்தவங்க பகவானுக்கு பக்தி சேவை பண்றோமோ அந்த அனிஹிலேஷன் டைம்ல அவங்களுக்கு என்ன ஏற்படாது, கஷ்டங்கள் ஏற்படாது அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வைஷ்ணவர்களுடைய உயர்ந்த தன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோட்ஸ் அதாவது என்னன்னா, அவங்களுக்கான முக்கியமான விஷயங்கள், இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? கிரேட்னஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எந்த ஒரு அனிகிலேஷன் சமயத்திலும் என்ன ஆகாது, அவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பாபங்கள் செய்யாம இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே என்னது சுத்த சத்துவகுணம் இல்லைன்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா நம்ம பகவத்கீதையில பார்த்துட்டு இருக்கோம். முக்குணங்கள் பத்தி நம்ம பார்க்கிற சாப்டர்ஸ்ல எல்லாமே சத்துவகுணத்துல இருக்கணும் இல்லைன்னா சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த குணத்துல இருக்கும்போது என்ன செய்ய மாட்டாங்க, பாபங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த மாரி உள்ள அந்த பாபங்கள் செய்யாம இருக்கிற வைஷ்ணவர்களும், இந்த பில்கிரிமேஜ் சொல்றோம் இல்லைங்களா? தாம்லாம் சொல்றீங்களா? அப்ப அந்த இப்ப வந்து ஸ்ரீரங்கம், அப்புறம் வந்து மாயாப்பூர், அப்புறம் வந்து விருந்தாவன் தாம் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அத பூரி ஜெகநாத் மந்திர். இங்கெல்லாம் போனா என்ன கிடைக்கும்? புண்ணியமான ஸ்தலம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அங்க போனா நம்மளுக்கு பக்தியில நல்ல ப்ராக்ரஸ் ஆகும்ன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாரி வைஷ்ணவர்களோட குவாலிட்டியும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பாபங்கள் செய்யாம முடிந்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க? தர்மத்திலேயே அவங்க வந்து ஈடுபட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களோட நம்ம அசோசியேஷன்ஸ் வச்சிருக்கும் பொழுது, நமக்கும் என்ன கிடைக்கும்? அந்த தாம்க்குலாம் போனா என்னென்ன வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ, அந்த மாதிரி நமக்கும் வந்து என்னது பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நம்மளும் வந்து பரிசுத்தமானவங்களா இருப்போம் அப்படின்றது தான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அம் அவங்க வந்து யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, கஷ்டப்படுத்த மாட்டாங்க. எப்பயுமே வந்து வைஷ்ணவர்கள் வந்து ஹம்பிளா இருப்பாங்க. யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, ஹர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். அப்புறம் மெட்டீரியல் விஷயங்கள்லேருந்து அவங்க டிட்டாச்டா இருப்பாங்க. அப்புறம் என்வி இருக்காது, பிரைட் இருக்காது. இதெல்லாம் வந்து வைஷ்ணவர்களோட குவாலிட்டிஸா பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து எப்பயுமே பகவான பத்தின விஷயங்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திட்டு இருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து குளோரிஸ் ஆஃப் கிரேட்னஸ் ஆஃப் வைஷ்ணவா அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்ட வைஷ்ணவர்களுக்கு நம்ம அபராதம் பண்ணோம் அப்படின்னா, அது வந்து நார்மலா செய்ற பாவங்கள விட அது என்னவாகும்? நம்மளுக்கு கஷ்டங்கள கொண்டு வந்து குடுக்கும் அப்படின்றத நம்ப இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த மாரி வைஷ்ணவ அபராதம்ன்றத நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நம்ப பண்ணிடக்கூடாது. நம்ம டிவோஷனல் சர்வீஸ நம்ப சரிவர பண்றோமோ இல்லையோ, ஆனா அபராதத்த நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? வைஷ்ணவர்களுக்கு நம்ப பண்ணிடக்கூடாது அப்படின்றது ஒரு தாத்பரியம். இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபராதம்ன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா, வைஷ்ணவ அபராதம்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் குரு அபராதம். இப்ப குரு என்ன சொல்லுவாங்க? நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு சில வாவ்ஸ் வந்து அவங்களுக்கு குடுப்போம் இல்லைங்களா? இனிஷியேஷன் எடுத்துக்கும்போது, இத நான் கடைபிடிக்கிறேன். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் கடைபிடிக்கிறேன். அப்புறம் 16 முறை ஜெபம் பண்றேன் ஒரு நாளைக்கு அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம். அதுவும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்றோம் அப்படின்றது நம்ம சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் இந்த மிஷன வந்து நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுலயும் நம்ம வந்து அதுல ஒரு பங்கு எடுத்துப்பேன். அதாவது புக் டிஸ்ட்ரிபியூஷனா இருக்கட்டும், பிரசாதம் சேவாவா இருக்கட்டும், இந்த மாரி சேவைகள்ல நானும் என்னை ஈடுபடுத்திக்கிறேன் அப்படின்ற வாக்குறுதிகள நம்ம வந்து குடுப்போம். அப்படி குடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அத நம்ம வந்து ஃபாலோ பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா, அது குருவுக்கு நம்ம செய்ற அபராதம் ஆயிடும். அதுவும் இருக்கறதுலயே ரொம்ப அ உயர்ந்த அதாவது ரொம்ப என்னது செய்யக்கூடாத ஒரு அபராதம் அப்படின்றது தாத்பரியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாம அபராதம். நாம அபராதம்ன்றது பகவானோட நாமத்துக்கு சக்தி அதிகம் இல்லைங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா, பகவான் வந்து நாமமா நம்ம கிட்ட இருக்காங்க. அவங்க பேர்லயே அவங்களோட சக்திகள் எல்லாம் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஹரிநாமம்ன்றது இருக்கறதுலயே உயர்ந்த ஒரு விஷயம். அப்ப நாம அபராதமும் நம்ம செய்யவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அதுல என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா இந்த 10 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம அவசியம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்பேம் the devotees who have dedicated their lives for propagating the holy names of the Lord. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும். என்ன அப்படின்னா, பிளாஸ்பேம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபால்ட் குறைகள் கண்டுபிடிக்கிறது. யாரெல்லாம் வந்து பகவானோட நாமத்தை உச்சரிச்சு பகவான் சேவைக்கு தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்களோ, ஏன்னா நம்ம பார்க்கிறது பார்த்தீங்கன்னா, கனிஷ்க அதிகாரி பார்க்கிறோம், மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி பார்க்கிறோம். அப்போ ஆஹ் ஆரம்ப நிலையில உள்ளவங்க என்னன்னா, அவங்களுக்கே வந்து இன்னும் என்னன்னா ஒரு பெர்ஃபெக்ஷன் வராது. அப்ப அவங்க ஒரு சில தவறுகள் வந்து அவங்க வந்து செய்வாங்க இல்லைங்களா? அத வந்து மேல் மே அதாவது அத வந்து சுட்டிக்காட்டி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு பக்குவம் வர இடத்துக்கு இன்னும் ஏன்னா பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க, என்னுடைய பக்தன் அ ஏதும் தவறுகள் செஞ்சா கூட அது என்ன ஆகுது, அவங்கள வந்து நான் புரொடெக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச காலத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ்க்கு வந்துருவாங்க அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? 9த் சாப்டர்ல.
அப்போ ஆரம்ப நிலையில ஒரு சிலவங்க ஏதோ ஒரு விஷயத்துல இன்னும் பக்குவம் அடையாம தெரியாம செய்யறதுதான், தெரிஞ்சு செய்யறது இதுல வந்து கணக்கே கிடையாது. தெரியாம செய்யறதுல ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா அதை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதை நம்ம சுட்டி காட்டி அவங்கள நம்ம குறை சொல்லிடக்கூடாது. அப்போ blaspheme the devotees who have dedicated their life for propagating the holy name of the Lord. அது வந்து ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து to consider the name of demigods like Lord Shiva or Brahma to the equal or an independent of the name of the Lord Vishnu. அதாவது பகவானோட நாமத்தை நம்ம எதோடையும் சமமா நம்ம வந்து பாத்துடக்கூடாது அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு நம்ம கொடுக்குற அந்த வாக்குறுதிகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்து டிஸ்ஒபே பண்ணிடக்கூடாது. டு டிஸ்ஒபே த ஆர்டர்ஸ் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்றது. அதுக்கப்புறம் blaspheme the Vedic scriptures, அதாவது நம்மளோட வேதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம குறை சொல்லவே கூடாது. ஏன்னா வேதங்கள் தான் நம்மளோட ஆதாரம், தாத்பரியம். அதுலதான் நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுத்திருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை நம்ம சரிவர வாழ்ந்து பகவானை நம்ம திருப்தி பண்ணணும். அப்போ நம்ம வேதங்களை நம்ம என்னைக்கும் என்னவே பண்ணக்கூடாது, குறை சொல்லவே கூடாது. டு blaspheme the Vedic scriptures அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். டு கன்சிடர் த glories of chanting ஹரே கிருஷ்ணா டு பி அண்ட் இமேஜினேஷன். நம்பிக்கை இல்லாம சொல்லக்கூடாது. நாமத்தை நம்ம பகவானா நினைச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம பக்தியோட நம்ம நாம ஜபத்தை பண்ணணும் அப்படின்றதும் ஒரு தாத்பரியம். அதுக்கப்புறம் என்னன்னா டு கிவ் சம் இன்டர்பிரிட்டேஷன்ஸ் டு த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட். பகவானோட நாமத்துக்கு நம்மளுக்கு தோன்ற ஒரு விஷயத்துல நம்ம வந்து என்ன கொடுக்க கூடாது, அர்த்தமா கொடுக்க கூடாது. டு கன்சிடர் த சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா as one of the auspicious ritualist activities which are offered to the Vedas as fruitive activities. அதாவது நான் இன்னைக்கு இத்தனை தடவை நாம ஜபம் பண்றேன், இதுக்கு பதில் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதையும் எதிர்பார்த்து நாம ஜபத்தை பண்ணக்கூடாது. பகவானுக்காக முழுமையா பக்தியோட பண்ணணும் அப்படின்றதாங்க தாத்பரியம். அதுக்கப்புறம் வந்து யாருக்கும் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு நாம ஜபத்தை கொடுக்க கூடாது அப்படின்றதும் ஒரு தாத்பரியம். அண்ட் டு not have complete faith in the chanting of the holy name and to maintain material attachments. அதாவது மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்ஸும் வச்சுக்கிட்டு நாமத்தையும் சொல்லிட்டு இருக்கிறது. ஏன்னா வைஷ்ணவர்கள் போது முழுக்க முழுக்க என்ன பார்த்துட்டு இருக்கோம், பகவானே வேணும் அப்படின்றதான் வைஷ்ணவர்களோட ஒரு எண்ணமா இருக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த மெட்டீரியல் ஆசைகளும் வச்சுக்கிட்டு பகவான் நாமத்தையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, உச்சரிச்சுட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க என்ன பண்ணணும், அப்சார்ப்டா பகவானுக்காக நம்ம நாமத்தை சொல்லணும் அப்படின்றத தாத்பரியம். அப்ப நாம அபராதமும் நம்ம செய்யாம இருக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இன்னும் நிலைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம அபராதம். அதாவது எங்கும் நம்ம வந்து இப்போ வந்து இந்த மாதிரி விருந்தாவன், பூரி அந்த மாதிரி இடத்துக்குலாம் போறோம் அப்படின்னா அங்க போய் அதெல்லாம் புனிதமான இடங்கள் இல்லைங்களா, அங்கேயும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அபராதங்கள் எதுவும் நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அபராதங்கள்ல வரும். முக்கியமா வைஷ்ணவ அபராதம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். do not express joy in seeing a வைஷ்ணவா. இப்ப நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வராங்க, ஒரு இடத்துக்கு நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இல்ல நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் அப்படின்னா நம்ம பார்த்தோன்னே என்ன பண்ணுவோம், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்றத நம்ம சிரிச்ச முகத்தோட கேட்போம் இல்லைங்களா, சந்தோஷமா. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பயுமே வைஷ்ணவர்களை பார்த்தா நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட சந்தோஷங்களை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஒபிசன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும், அதாவது மரியாதை கொடுக்கணும். அதை பிரணாமம் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த வைஷ்ணவர்களையும் நம்ம வந்து வெறுக்க கூடாது, பிடிக்கல அப்படின்றத வந்து சொல்லக்கூடாது. எதனாலன்னா அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, பகவானுக்கு சேவை செய்யறவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அப்படின்ற பட்சத்துல யாரு மேலயும் வெறுப்பு வச்சுக்க கூடாது. அப்புறம் பிளாஸ்பேமியா வைஷ்ணவா, ஃபால்ட் கண்டுபிடிக்க கூடாது, அவங்க கிட்ட உள்ள குறைகளை நம்ம சுட்டி காட்டி சொல்லிடக்கூடாது. அப்புறம் பிகம் ஆங்கர் அப்பான் ஆர் பீட் ஏ வைஷ்ணவா ஆர் கில் ஏ வைஷ்ணவா, யாரையும் வந்து அடிக்கிறதோ அந்த மாதிரி கோபமா நம்ம வந்து அவங்க மேல எதுவும் தவறுகளா அவங்கள ஹர்ட் பண்றதோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம செய்யவே கூடாது. இதெல்லாம் என்னது வைஷ்ணவ அபராதத்துல வரக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஃபால்ட் ஃபைண்டிங்ன்றது நம்ம வைஷ்ணவர்கள் கிட்ட மட்டும் இல்ல, யாருக்கிட்டையுமே அதை நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. அதுதான் வந்து ஒரு இல்லைன்னா நம்மளோட நிம்மதியே நம்மளுக்கு போயிடும் இல்லைங்களா. அதனால எல்லாருமே குறைபாடுகளோட தான் இருக்கும், யாருமே வந்து பெர்ஃபெக்ட்ன்றதே கிடையாது இல்லைங்களா. அப்ப யாருக்கிட்டையும் குறைகள்ன்றதை நம்ம என்னைக்குமே பார்க்க கூடாது. அவங்க கிட்ட உள்ள நிறைகள், அவங்க எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க, அவங்க என்ன மாதிரி இன்னைக்கு வந்து பகவானுக்கு வந்து பூஜைகள் பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது அதெல்லாம் பார்த்து நம்மளும்
இதை மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணுமே தவிர இந்த குறைகள் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பெருசா எடுத்துக்காம நம்ம இருக்கணும் அப்படின்றத இங்க தாத்பரியம். இதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குறைகளோட ஃபால்ட் ஃபைண்டிங்ல வந்து அவங்களோட பர்த் அடிப்படையா, ஏன்னா வந்து பகவானுக்கு சேவை செய்யறதுன்றது எல்லா ஹியூமன் பீயிங்கோட ஒரு கடமை இல்லைங்களா, எல்லா லிவிங் என்டிட்டியோட ஒரு கடமை. அப்ப பர்த் வைஸ் அவங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னு நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி செஞ்ச பாபங்கள் தவறுகள் அதையும் நம்ம வந்து சுட்டி காட்டிடக்கூடாது. இப்ப வைஷ்ணவர்களா வராங்க, அதாவது எல்லாருமே என்னன்னா முன்னாடி வந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல ஈடுபாடு இல்லாம இருந்திருப்போம் இல்லைங்களா. ஆனா இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, பகவத்கீதை பாகவதம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பகவானுக்கு பக்தி சேவை செய்யதான் உயர்ந்தது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஏன்னா வந்து 18th சாப்டர்லயே நம்ம என்ன பார்க்கிறோம், சர்வ தர்ம பரித்யக்ஷ மாமேகம் சரணம் ரஜ அப்படின்ற ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம், எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு எனக்கு பக்தி சேவை பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பாவங்களும் உங்களை வந்து சேராது அப்படின்ற ஒரு ஸ்லோகத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ எல்லாருமே என்ன பண்ணிருக்கோம், வேற வேற இடத்துல இருந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே இப்போ ஒன்னா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறோம். அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையில நடந்த பாபங்களோ இல்ல குறைகளையோ என்ன பண்ணிடக்கூடாது, சுட்டி காட்டிடவே கூடாது. ஏன்னா எவ்வளவு தவறுகள் தப்புகள் இருந்தாலும் இப்ப நம்ம என்ன இடத்துக்கு வந்திருக்கோம், சரியான மார்க்கத்துக்கு வந்திருக்கோம். அப்போ இந்த இடத்துல நம்ம பழச எதையும் நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து premeditated accidental act of sin, அதுவும் வந்து என்னன்னா அவங்களோட தவறுதலா கூட அவங்க ஏதோ ஒரு விஷயங்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அவங்களுக்கு நம்ம வந்து சுட்டி காட்டி நம்ம சொல்லிடக்கூடாது. ஃபால்ஸ் ஆல்மோஸ்ட் ரெக்டிஃபைடு, நம்மளுக்கு அபராதம் வரக்கூடாதுனாலே ஃபால்ட் ஃபைண்டிங்க விட்டுடணும். அதுதாங்க தாத்பரியம். குறைகளை பார்க்க ஆரம்பிச்சோம்னா அந்த இடத்துல என்ன பண்ணிடுவோம், நம்மளுக்கு அபராதம் வந்துடும். வீட்லயே நம்ம யாருக்கிட்டையாவது குறைகளை சொன்னோம் அப்படின்னா நம்மள அவங்களுக்கு பிடிக்காம போயிடும் இல்லைங்களா. அப்போ எல்லார்கிட்டையும் உள்ள நிறைகளை மட்டும் நம்ம பார்த்து அதுல இருந்து நம்ம வந்து என்ன பண்ணிடணும், நல்லபடியா அந்த உறவு முறைகளை நம்ம வளர்த்துப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஃபால்ட் மட்டும் நம்ம என்னைக்குமே நம்ம வந்து சொல்லிடக்கூடாது அப்படின்றத இங்க தாத்பரியம். அப்போ ஃபால்ட் இருக்கு ஒரு வைஷ்ணவர்கள் கிட்ட, இப்போ ஒரு சில குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அதையும் எப்படி சொல்லணும்னா தகுந்த முறையில சொல்லணும். இப்ப நம்மளோட சரிசமமா உள்ளவங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்லியா சொல்லி சரி பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா சீனியர் டிவோட்டிஸ்ட சொல்லி அதை என்ன பண்ணணும், நம்ம சரி பண்ணிக்கணுமே தவிர நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, உடனே அவங்கள மனம் நோகும்படி நம்ம அது எதுவும் சொல்லிடக்கூடாது. ரொம்பவே ஜாக்கிரதையா நம்ம வைஷ்ணவர்களோட நம்ம இருக்கணும் அப்படின்னு. அதை ஜாக்கிரதையானா வைஷ்ணவ அபராதம் பண்ணாம அன்போடையும் நட்போடையும் பழகி நம்ம என்ன பண்ணணும், அந்த உறவு முறையை நம்ம நல்லபடியா வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். Poor blasphemes Vaishnava falls down to the hell known as Maharava accompanied by his forefather. யாரெல்லாம் வந்து வைஷ்ணவ அபராதம் பண்றாங்களோ அவங்க எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தா ஹெல்லிஷ் பிளானட். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாரௌரவா அப்படின்றது. அங்க யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போவாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஸ்கந்த புராணத்துல இருக்கு சரிங்களா. அதுக்கப்புறம் இது ஒரு தடவை பண்ணிட்டா, இதே ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டே இருந்தோம், வைஷ்ணவ அபராதத்தை ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா 84,000 பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு யமராஜர் கிட்ட. அதை வந்து என்ன பண்ணணும், அனுபவிக்கணும். 84,000 பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு, அதை அனுபவிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா வைஷ்ணவர்கள்லாம் யாரு, பகவானுக்கு பக்தி சேவை பண்றாங்க இல்லைங்களா, எப்பயுமே பகவானுக்கான தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறாங்க இல்லைங்களா. அவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், மரியாதையோட நம்ம பழகிக்கணும். அதே மாதிரி நம்மளும் டிவோட்டிஸா இருந்தோம்னா நம்மளையும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மளும் பகவானுக்கு பக்தி சேவை பண்றோம் இல்லைங்களா. அப்ப இது ஒரு குடும்பம், நம்ம எல்லாருமே சிறந்த முறையில அதை நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். If the devotee commits an offense at the lotus feet of a Vaishnava while cultivating the creepers of devotional service in the material world, his offense is compared to a mad elephant that uproots the creeper and break it. In this way, the leaves of the creeper are dried up. அப்படின்றதையும் பார்க்கிறோம். அதாவது என்னன்னா நம்ம பக்தி சேவை செய்யும் போது வைஷ்ணவ பராதம்ன்றது நம்மளுக்கு ஒரு தடங்கலாயிடும் அப்படின்றத எங்க தாத்பரியம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அந்த அஃபென்ஸ் நம்ம பண்ணாம இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எப்படின்னா மேட் எலிஃபென்ட்
நம்மளாம் வந்து கிரீப்பர்ஸ் ஆரம்ப நிலையில இருக்கோம் இல்லைங்களா பக்தியில. அப்போ ஒரு மேட் எலிஃபென்ட் வந்து அந்த கார்டனுக்குள்ளார வந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ணிடும், அப்ரூட் அப்படியே ஃபுல்லா எடுத்துடும் இல்லைங்களா. அப்போ பக்தி சேவையில ஈடுபட முடியாம போயிடும் இல்லைங்களா. அந்த மாதிரி அது வந்து நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Even if you insult Krishna, he will tolerate. But if you insult his devotee, he will never tolerate. Then you are finished. Then you are finished. Just like a big man, if you insult him, he may think, all right, let him. But if you insult or do some other harm to his child, he will never tolerate. He will never tolerate. இது என்ன தாத்பரியம்னா, இப்ப நம்ம எல்லாருமே பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, எனது பக்தன் எனக்கு பிரியமானவன், அதே மாதிரி பக்தனுக்கு நான் பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே சரிசமமா தான் இருக்காங்க. பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதையும் எல்லாருக்கும் சரிசமமா தான் ஈக்குவலா இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு லிவிங் என்டிட்டிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் பகவான் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா பக்தர்கள் மட்டும் என்னதுன்னா, ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, பக்தர்களை பகவானுக்கு பிடிக்கும், அதே மாதிரி பகவானுக்கும் பக்தர்களை பிடிக்கும் அப்படின்றது தாத்பரியம். இதுல என்ன நம்ம இங்க பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு அப்பா பேரண்ட்ஸ் இருக்கும், நம்மள யாராவது ஏதாவது ஒரு கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், சரி பரவாயில்ல அப்படின்றத நம்ம வந்து விட்டுருவோம். ஆனா நம்மளோட குழந்தைகளை யாராவது பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன, அதை நம்மளால தாங்கிக்க முடியாது இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், அதுக்காக நம்ம கோபப்படுவோம் இல்லைங்களா. அதே தாத்பரியம் தான். பகவானை நம்ம வந்து எதுவும் கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா பகவான் வந்து என்ன பண்ணிடுவாங்க, பொறுத்துப்பாங்க. ஆனா அவங்களோட டிவோட்டிஸ் நம்ம எல்லாம் அவங்களுக்கு குழந்தைகள் இல்லைங்களா. அப்போ அவங்களுக்கு எதுவும் ஒண்ணு அப்படின்னா பகவானால அதை பொறுத்துக்கவே முடியாது. இதை நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரியும் கூட இல்லைங்களா. அம்பரீஷ் மகாராஜ துர்வாச முனி என்ன பண்ணிருக்காங்க, வந்து கஷ்டப்படுத்த வந்தாங்க இல்லைங்களா. அப்போ பகவான் என்ன பண்ணாங்க, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணாங்க இல்லைங்களா. அதுதான் தாத்பரியம். அதனால பகவானுக்கு நம்ம பக்தி சேவை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திரப்படி இருக்கணும், பகவான் சொன்னபடிக்கு நம்ம இருக்கணும். அப்படி மட்டும் நம்ம இருந்தோம் அப்படின்னா பகவான் நம்மள எல்லா இடத்துலயும் நம்மள என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அன்போட நம்மள ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். இப்ப பாத்தீங்கன்னா துர்வாச முனி வந்து நல்ல மிஸ்டிக் பவர் உண்டு, நல்ல அஷ்டாங்க யோகால அவங்க வந்து என்னது சிறந்தவங்க இல்லைங்களா. அவங்களால ஈவன் வைகுண்டம் கூட போக முடிஞ்சது. பகவான்கிட்ட போய் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு வைகுண்டம் கூட அவங்களால போக முடிஞ்சது. ஆனால் ஒரு வைஷ்ணவர் அவங்களோட அம்பரீஷ் மகாராஜ் அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருந்தது, அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணது பகவான். யாரு ப்ரொடெக்ட் பண்ணாங்க, வைஷ்ணவர் அவங்களதான் ப்ரொடெக்ட் பண்ணாங்க இல்லைங்களா. அப்ப அதுதான் வைஷ்ணவர்களுக்கான இருக்கிற மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். The holy name delivers one who can offended Lord Hari, but deliverance is impossible if one offends you. அதாவது என்னன்னா, இப்ப நம்ம பகவானை வந்து நம்ம வந்து ஏதோ தவறுதலா நம்ம ஏதோ ஒரு இது பண்ணிட்டோம் அப்படின்னா, அஃபெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிச்சோம்னா என்ன ஆயிடும், அது வந்து பகவானை ப்ளீஸ் பண்ணிடும் சரிங்களா. ஆனா பகவானோட டிவோட்டிஸை நம்ம எதுவும் அஃபெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து அது வந்து எடுத்துக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கிட்ட நம்ம வந்து அபராதம் பண்ணோமோ அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்ம மன்னிப்பு கேட்கணும். அப்போ அது வந்து என்ன ஆகும், அந்த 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 தவறு வந்து சரியாகும். ஆனா உண்மையிலேயே இன்னொரு விஷயம் என்னன்னா, பகவானோட பக்தர்கள்ன்றவங்க நம்ம இப்ப அஃபெண்ட் பண்ணா கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதை ஹர்ட் ஆக மாட்டாங்க. இப்ப அம்பரீஷ் மகாராஜுக்கு வந்து இவங்க துர்வாச முனிவர் என்ன பண்ணாங்க, ஒரு பிரம்ம ராட்சசனை கொடுத்து அவங்களுக்கு கொலை பண்ண சொன்னாங்க இல்லைங்களா. ஆனா அதுக்காக அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்ணாங்க, பயப்பட்டாங்களா, இல்ல ஆமா இது என்னோட தவறுக்கான தண்டனையை நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்ல இருந்தாங்க இல்லைங்களா. அவங்களோட ஆட்டிடியூட் அப்படி இருந்தது. அதே மாதிரி துர்வாச முனிவர் வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கும் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மன்னிப்பு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா. அதுதான் வந்து ஒரு வைஷ்ணவர்களோட அடையாளமா நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ யாருக்கிட்ட அஃபெண்ட் பண்றோம் அப்படின்றோமோ அவங்க கிட்டே நம்ம என்ன பண்ணணும், அந்த அஃபெண்டுக்கான மன்னிப்பையும் நம்ம கேட்கணும். If one offends a Vaishnava, the offense can be excused only by that Vaishnava, no one else அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். If anyone offends a sadhu in a moment of delusion and madness, he must fall at the sadhu's feet and repent bitterly, weeping and full of contrition. He must beg forgiveness. A sadhu is very merciful. His heart will soften and he will embrace the offender, thus exonerating him from his offenses. அதாவது சாதுவோட நிலைப்பாடும் எப்படின்னா, அஃபெண்ட் பண்ணவங்க எப்படி இருக்கணும்னா அவங்களோட பாதத்துல வந்து
விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதே மாதிரி சாதுவோட நேச்சரும் எப்படி இருக்குன்னா ரொம்பவே சாஃப்ட் ஹார்ட்டடா இருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, உடனே அவங்கள மன்னிச்சிடுவாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனால நம்ம வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது. அப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னா யாருக்கிட்ட பண்ணோமோ அவங்க கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டணும். அதே மாதிரி அந்த வைஷ்ணவர்களும் எப்படி இருப்பாங்கன்னா கண்டிப்பா வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சரா தான் இருப்பாங்க. அவங்களும் என்னது ரொம்பவே ஹார்டா இல்ல நீ அஃபெண்ட் பண்ணிட்ட இல்ல அப்படின்னு அவங்க நினைச்சாலே அது என்ன ஆயிடும், அந்த அஃபெண்ட் அவங்களுக்கு போயிடும். நீ நீ செஞ்ச தவறை என்னால மன்னிக்க முடியாதுன்னு. ஏன்னா ஒரு வைஷ்ணவர்கள் அந்த நிலைப்பாடுல இருக்க மாட்டாங்க. அப்படி ஒருவேளை அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அந்த அஃபெண்ட் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு வந்துடும். அதனால எப்பயுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களும் ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டடா இருப்பாங்க, இவங்களும் ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு தாத்பரியத்துல இருப்போம் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். We should always remember that we recruit members from people in general. It is not expected that every one of our members should be immediately to the standard qualification. The best thing for you is to set the example by your personal behavior and try to reform the others, not by criticizing but by friendly behavior. இப்ப புதுசா வரோம் இல்லைங்களா, இப்ப நம்ம எல்லாரும் புதுசா வந்திருக்கோம் அப்படின்னும் போது அந்த ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் இப்ப நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம இந்த கோர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே உடனடியா அடுத்த செகண்டே வந்துருமானா கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து அந்த அளவுக்கு வந்து உடனே வராது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம அதை கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்மள பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு நம்மள கொண்டு வரோம் இல்லைங்களா. ஏன்னா இதுல நம்ம பெர்ஃபெக்ஷன் ஆனாதான் நம்மளால பக்தி நல்லா பண்ண முடியும். பகவானுக்கு பக்தி நல்லா பண்ணணும் அப்படின்னாலே நம்ம எத்திகேட்ஸ்ல நம்ம ரொம்பவே கரெக்டா இருக்கணும். இது பாத்தீங்கன்னா இது வந்து வெறும் இந்த ஸ்பிரிச்சுவலுக்கு மட்டும் இல்ல, ஈவன் மெட்டீரியல் வேர்ல்டுல கூட நம்ம இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா தான் நம்மளுக்கு வந்து அது என்ன கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கை அமையும் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் எல்லாம் உடனே வராது. அப்போ புதுசா வரவங்க கிட்ட ஒரு சில குறைபாடுகள் இருக்கதான் செய்யும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. குறையா சொல்லி சொல்லி அவங்களை வந்து நம்ம வந்து அதை வந்து இன்னும் அவங்களை வந்து டிவோஷனல்ல இருந்து வெளியில வந்து அவங்கள போற அளவுக்கு நம்ம அதை வந்து பண்ணிடக்கூடாது. ஃப்ரெண்ட்லியா, அதாவது எக்ஸாம்பிள்ஸ் நிறைய எடுத்து சொல்லணும். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இப்ப பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி, அது வந்து நம்ம எந்த ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் ஒரு வைஷ்ணவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான விஷயம் அதில் நம்மளுக்கு தெரியுது. பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி அது மாதிரி தெரியும் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து சொல்லி, இல்லைன்னா தன்னோட பர்சனல் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை எடுத்து சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு அந்த தாத்பரியத்தை புரிய வைக்கணும் அப்படின்றதான். அதாவது பை ஃப்ரெண்ட்லி பிஹேவியரா, நட்போட அவங்களுக்கு நிறைய விஷயங்களை புதுசா வரவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும். கிரிட்டிசைஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். டெஃபினிஷன் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர் பார்த்தோம், எசென்ஷியல் பிரின்சிபிள்ஸ் அதுல கொள்கைகள்ல என்னன்னு பார்த்தோம், நியமாகிரக பத்தி பார்த்தோம் இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்திலே நம்ம இதை பத்தி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அவங்களோட ஆட்டிடியூட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பார்த்தோம் இல்லைங்களா. அதுதான் இங்க மறுபடியும் வந்திருக்கு. சோ நம்ம எப்பயுமே பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வைஷ்ணவர்கள்ன்றது உயர்ந்த விஷயம், உயர்ந்த தாத்பரியம், பகவானோட அன்பு நமக்கு கிடைக்கும், பகவானோட ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வைஷ்ணவர்களும் என்ன பண்ணணும், சாஸ்திரப்படி தன்னோட வாழ்க்கையை வாழணும். பகவானுக்கு நம்ம பக்தி சேவை பண்ணணும். இருக்கறதுலயே ஒரு லிவிங் என்டிட்டி செய்ய வேண்டிய ஒரு விஷயம்ன்றது இதுதான். கலிகாலத்துல இது எல்லாமே கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம் தான். ஆனா பேபி ஸ்டெப்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த விஷயங்கள்லாம், இவ்வளவு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து நம்ம இது எல்லாத்தையும் வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பையேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी.